वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाचलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे हरे कृष्ण कृष्णा कृष्ण हरे कृष्ण कृष्णा कृष्ण कृष्ण हरे कृष्णा हरे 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 राम हरे हरे राम राम हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे राम राम हरे हरे राम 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 हरे राम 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 हरे हरे हरे। जय हरे जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त वृंदा भक्त जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री चैतन्य जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंदा वृंदा हरे कृष्णा ओम तत्सत ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம இன்ட்ரோடக்ஷன் புஷ்பம் மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் பொண்ணு வீட்டுல இருக்க புக்கு கொண்டு வரல மாதாஜி. ஆஹ் சாரி ஜெயந்தி மாதாஜி, மாதாஜி சாரி. படிங்க ஜெயந்தி மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி நான் படிங்க. படிக்கிறேன். இந்த ஜெயந்தி அத்தியாயத்தின் சுருக்கம் ஒன் செகண்ட் ஜெயந்தி மாதாஜி படிங்க. அதுக்கப்புறம் பிரேமா மாதாஜி படிங்க. இவங்க ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த ஹரே கிருஷ்ணா. சர்வபம பட்டாச்சாரியான் இல்லத்தில் மகாபிரபு பிரசாதம் ஏற்றல். இந்த அத்தியாயத்தின் சுருக்கம் ஸ்ரீல பக்தி வினோத தாகூரால் தமது அம்ரிதா பிராவக வாஷ்ய உரையில் பின்வருமாறு வழங்கப்பட்டுள்ளது. ரத யாத்திரைக்கு பின்னர் ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியா பிரபு ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவை மலர்களாலும் துளசியாலும் வழிபட்டார். அதற்கான எதிர் செயலாக ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஏற்கனவே அர்ப்பணிக்கப்பட்ட தட்டிலிருந்த மலரையும் துளசியையும் கொண்டு அத்வைத ஆச்சாரியரை வழிபட்டார். யோசிஷோசி நமோஸ்து, நீங்கள் யாராக உள்ளீரோ அவராகவே உள்ளீர். ஆனால் நான் எனது வணக்கங்களை உங்களுக்கு அர்ப்பணிக்கின்றேன் என்ற மந்திரத்தை கூறி வழிபட்டார். அதன் பின்னர் அத்வைத ஆச்சாரியார் பிரபு ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் பிரசாதத்திற்காக அழைத்தார். சைதன்ய மகாபிரபுவும் அவரது பக்தர்களும் நந்தோஷவ நிகழ்ச்சியினை நிகழ்த்திய போது மகாபிரபு தம்மை ஓர் இடையர்குல சிறுவனாக உடையுடித்துக் கொண்டார். திருவிழா குதூகலமாக நடைபெற்றது. அதன் பின்னர் மகாபிரபுவும் அவரது பக்தர்களும் பகவான் ராமச்சந்திரர் இலங்கையினை வெற்றி கொண்ட விஜயதசமி விழாவினை அனுசரித்தார். பக்தர்கள் அனைவரும் பகவான் ராமச்சந்திரனின் வீரர்கள் ஆயினர். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஹனுமானின் மனோபாவத்தில் தெய்வீக மகிழ்ச்சியை தரும் பலவிதமான செயல்களை வெளிப்படுத்தினார். அதன் பின்னர் மகாபிரபுவும் அவரது பக்தர்களும் வெவ்வேறு இதர விழாக்களை அனுசரித்தனர். பின்னர் சைதன்ய மகாபிரபு எல்லா பக்தர்களையும் வங்காளத்திற்கு திரும்பும்படி வேண்டினார். வங்காளத்தில் பிரச்சாரம் செய்வதற்காக நித்யானந்த பிரபுவை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு அனுப்பி வைத்தார். ராமதாசர் ஸ்டாப் பண்ணுங்க. மத்த பேரா எல்லாருக்கும் சொன்ன சான்ஸ் ஒரு பேரா ஒன்னு படிங்கன்னு. ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு செகண்ட் பிரேமா மாதாஜி படிக்கட்டும். அதுக்கு முன்னாடி யாராவது இது வரைக்கும் படிச்சதே இல்லைன்னு யாராவது புது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா? படிக்கவே இல்லைன்னு யாராவது இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, எந்த இதுல எத்தனாவது இதுன்னு தெரியலைங்க மாதாஜி எனக்கு. நோ ப்ராப்ளம். டெக்ஸ்ட் ஒன் அப்புறம் சொல்றேன். இது புதுசு சைத்தன்யா சரிதாமிர்தா 15th சாப்டர். ஓ சரி, இல்லைங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம். பிரேமா மாதாஜி படிங்க செகண்ட் பேரா. ஹரே கிருஷ்ணா.
பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எல்லா பக்தர்களையும் வங்காளத்திற்கு திரும்பும்படி வேண்டினார். வங்காளத்தில் பிரச்சாரம் செய்வதற்காக நித்யானந்த பிரபுவை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அனுப்பி வைத்தார். ராமதாசர், கதாதரதாசர் மற்றும் பல்வேறு இதர பக்தர்களையும் அவருடன் அனுப்பி வைத்தார். அப்போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சிறிதளவு ஜெகநாதரின் பிரசாதத்தினையும் பகவான் ஜெகநாதரின் ஒரு துணியையும் பெரும் பணிவுடன் தமது அன்னைக்கு ஸ்ரீவாச தாகூரின் மூலமாக அனுப்பி வைத்தார். குளுயினா என்ற கிராமத்தில் வசித்த ராகவ பண்டிதர், வாசுதேவ தத்தர் மற்றும் இதர பக்தர்கள் வழி அனுப்பிய போது மகாபிரபு அவர்கள் அனைவருடைய தெய்வீக குணங்களையும் பாராட்டினார். ராமானந்தரவசுவும் சத்யராஜ் கானும் சில வினாக்களை எழுப்பினர். பகவானின் திருநாமத்தை உச்சரிப்பதில் தம்மை பிரத்யேகமாக அர்ப்பணித்துள்ள வைஷ்ணவர்களின் சேவையில் எல்லா கிரகஸ்த பக்தர்களும் தங்களை ஈடுபடுத்த வேண்டும் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவர்களுக்கு அறிவுறுத்தினார். ஸ்ரீகண்ட கிராமத்தின் வைஷ்ணவர்கள் சர்வபௌம பட்டாச்சாரியார், வித்யா வாசஸ்பதி ஆகியோருக்கும் அவர் அறிவுரை வழங்கினார். முராரி குப்தர் பகவான் ராமச்சந்திரரின் தாமரை திருவடிகளில் வைத்துள்ள திடமான நம்பிக்கையினை மகாபிரபு புகழ்ந்தார். வாசுதேவ தத்தரின் பணிவான பிரார்த்தனைகளை கேட்டு எல்லா கட்டுண்ட ஆத்மாக்களையும் விடுவிப்பதற்கான தன்மை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் உள்ளது என்பதை மகாபிரபு நிலைநாட்டினார். அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சர்வபௌம பட்டாச்சாரியாரின் இல்லத்தில் பிரசாதம் ஏற்ற போது சர்வபௌமரின் மருமகனான அமோகன் ஒரு பேரா நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன், அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் பேரா வந்து கலாவதி படிக்கிறேன். படிங்க கலாவதி மாதாஜி, தேர்ட் பேரா. அதன் பிறகு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சர்வபௌம பட்டாச்சாரியாரின் வீட்டில் பிரசாதம் வாங்கி கொண்டிருந்த போது சர்வபௌமரின் மருமகன் அமோகன் தனது விமர்சனங்களால் குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்கினார். மறுநாள் காலையில் அவர் விஷூசிகா காலரா நோயால் பாதிக்கப்பட்டார். பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மிகவும் கருணையுடன் அவரை மரணத்திலிருந்து காப்பாற்றி பகவான் கிருஷ்ணரின் புனித நாமத்தை உச்சரிப்பதில் அவருக்கு உயிர் கொடுத்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நைஸ். நெக்ஸ்ட் வந்து பத்மா மாதாஜி படிக்கட்டும். அதுக்கு முன்னாடி சர்வபாமா பட்டாச்சாரியா யாரு? அனுமான். இல்ல டோட்டலி ராங். அனுமான் யாரு ஆக்சுவலி? முராரி குப்தா. எக்ஸலென்ட், முராரி குப்தா. சர்வபாமா பட்டாச்சாரியா யார்? வெரி நைஸ். கலாவதி மாதாஜி, எக்ஸலென்ட். பிரஹஸ்பதி, ரைட்? ஆல்மோஸ்ட் க்ளோஸ், பட் பிரஹஸ்பதி இல்ல. அந்த லைன்ல திங்க் பண்ணுங்க. ஆல்மோஸ்ட் க்ளோஸா சொல்லிருக்கீங்க, பட் யாரு? பிரகஸ்பதி. சாரி, பிரஹஸ்பதி தான். பிரஹஸ்பதி யாரு? பிரஹஸ்பதி, பட் யாரு பிரஹஸ்பதி? பிரஹஸ்பதி என்ற ஆன்சர் கரெக்ட், பட் ஆக்சுவலி பிரஹஸ்பதி யாரு? குரு மாதாஜி. அதுதான் கேட்டேன். பிரஹஸ்பதி இஸ் தி குரு ஆஃப் இந்திரா, ரைட்? சோ வெரி நைஸ். சோ கரெக்டா ஆன்சர் சொன்ன கலாவதி மாதாஜி ஸ்லோகத்துல ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சர்வபாமா கிரே பூஜா ஸ்வன்யந்தகம் அமோகம் அக்னி குர்வான் ஸ்பூதாம் சக்ரே கௌரஸ்வாம் பக்த வஷ்யதாம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து சாரி மாதாஜி, இது வந்து பகவத்கீதா ஸ்டைல். ஒரு செகண்ட், இது வந்து பாகவதம் ஸ்டைல். சர்வபாமா கிரஹே பூஜான் ஸ்வநிந்தகம் அமோகதம் அங்கி குர்வன் ஸ்புதாத் கசாக்ரே கௌரஸ்வாம் பக்த வஷ்யதாம். அந்த ஸ்டைல்ல படி. ஹரே கிருஷ்ணா. சர்வபாமா குஹு புஞ்சம் நிந்தகம் அனுகிரகம் அங்கீர் கர்வன் ஸ்பனிக்ஷம் சக்ர குரு சேவம் பக்த விசச்சயம். பொருள் மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சர்வபௌம பட்டாச்சாரியாரின் வீட்டில் பிரசாதம் வாங்கிக் கொண்டிருந்த பொழுது அமோகர் அவரை விமர்சித்தார்.
இருப்பினும் பகவான் அமோகனை ஏற்றுக்கொண்டார். இதன் மூலம் அவர் தனது பக்தர்களுக்கு எவ்வளவு கடமைப்பட்டிருக்கிறார் என்பதை காட்டினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வெரி நைஸ். ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா ஜெய துவைத்த சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. எல்லாருமே ஜெய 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 ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த ஜெய அத்வைத சந்திர ஜெய கந்தர ஃபர்ஸ்ட் டைம் இது வரைக்கும் படிக்கலாம் நீங்களே. மாதாஜி இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன் இருக்கு, ஸ்கிரீன்ல இருந்து படிங்க. மாதாஜி மாதாஜி நான் படிக்கணும் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ரெண்டு மூணு நாளா நான் படிக்கவே இல்லை மாதாஜி. நெக்ஸ்ட் ஒன் படிக்கலாம் மாதாஜி. இப்போ படிங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த இது வரைக்கும் படிக்கவே இல்லன்றீங்கல்ல, ஒரு தடவை கூட ஒரு வாரத்துக்கு ஒரு மாசத்துக்கோ ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறவங்க இங்கிலீஷ் படிக்கிறதா படிங்க. படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. All glories to Sri Chaitanya Mahaprabhu. All glories to Lord Nityananda Prabha. All glories to and all glories to all the devotees of Lord Chaitanya. Hare Krishna. வெரி நைஸ். ஸோ ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்யா ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபுக்கும், ஜெய நித்யானந்தான்றது நித்யானந்தா பிரபுக்கும், அத்வைதா கதாதரா அத்வைதா பிரபுக்கும், அப்புறம் எல்லா டிவோட்டிஸ்க்கும் நமஸ்காரம் சொல்றாங்க. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்றது இது சர்வபாமா பட்டாச்சாரிய கதையில இருந்து. அவர் பிரகஸ்பதி குரு ஆஃப் இந்திரர். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமே இன்னும் டீட்டெயிலா ஒரு கேரக்டர் இது வரைக்கும் நீங்க 2 பர்சனாலிட்டி பார்த்திருப்பீங்க. மல்டிபிள் பர்சனாலிட்டி பார்க்க போறோம். இப்போ ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா யாரு? கடவுள் பகவான் கிருஷ்ணர் மாதாஜி. பகவான் கிருஷ்ணா. கிருஷ்ணர் ராதாராணி. ராதாராணி பாப். நித்யானந்தா பிரபு லட்சுமி அதாவது பலராமன். பலராமன். ரைட். அத்வைத ஆச்சாரியா சிவன் விஷ்ணு. விஷ்ணு சிவன். சிவா. பஞ்சதத்துவம் மகாவிஷ்ணுவின் பஞ்சதத்துவம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவங்க எல்லாருமே மகாவிஷ்ணுவின் பஞ்சதத்துவம். நான் ஒருத்தர் ஏன் கேக்குறேன்னா நிறைய புதுசா சிலர் இருக்காங்க, அதனால. ரைட். சோ நெக்ஸ்ட்டுக்கு போலாம். ஓகே. ஜெய ஸ்ரீ சைத்தன்யா சரிதாமிருத ஸ்ரோத கணா சைத்தன்யா சரிதாமிருதா யான்ற பானதனா. ஜெய ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருத ஸ்ரோதகானா சைத்தன்ய சரிதாமிருத யாத்ர பிராண தானா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. All glories to the listeners of Sri Chaitanya Charitamrita who have accepted as their life and soul. Hare Krishna Mataji. வெரி நைஸ். ஓகே. இப்போ நெக்ஸ்ட் போலாம். நம்ம யார பார்த்தோம்? அத்வைத ஆச்சாரியா பார்த்தோம். அத்வைத ஆச்சாரியாவோட மனைவி யாரு? சீதா தேவி மாதாஜி. ஹரிபோல். யார் சொன்னீங்க? ஜெயந்தி மாதாஜி. ஓகே. ஜெயந்தி மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகா படிங்க. சீதா தேவி. அதுக்கு அடுத்தது பத்மா மாதாஜி படிக்கட்டும். சீதா தேவி யாரு? அந்த கடவுளுக்கு பிரசாதம் செய்யறவங்க தான் மாதாஜி. அது கேக்கல. சீதா தேவி கிருஷ்ணலீலையில் யாரு? ராதாராணி மாதாஜி. ராங். யார் சொன்னாங்க? ராதாராணி. கண்டிப்பா இல்ல. சீதா ஃபர்ஸ்ட் கேளுங்க. அத்வைத ஆச்சாரியாவோட மனைவி சீதா தேவி. கண்டிப்பா ராதாராணி. யாரு எக்ஸாக்டா அந்த பேரு என்ன? ராதாராணி என்னன்னா கதாதாரா ஒண்டி தான் ராதாராணில வருவாங்க. டைரக்டா ராதாராணி இல்ல. திரௌபதி தானே மாதாஜி? திரௌபதி இல்ல. இல்லையா? லட்சுமி. சரி, கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. 2 பேர் மிக்ஸ் ஆறாங்க, சிவா அண்ட் விஷ்ணு. அப்பனா அவங்க மனைவிகள் யார் 2 காம்பினேஷன்ல இருக்கும்? பார்வதி லட்சுமி. எக்ஸாக்ட்லி. சோ பேசிக்கலி அந்தரங்க சக்தியான யோகமாயா பிளஸ் நீங்க ஒரு தடவை படிச்சோம்ல, கிருஷ்ணர் அந்த பெண்கள் கிட்ட இருந்து துணிகளை எல்லாம் எடுப்பாருல, அப்போ யார போய் கும்பிடுவாங்க? காத்யாயினி தேவி மாதாஜி. காத்யாயினி. கரெக்ட். காத்யாயினியும் கொஞ்சம் எஸ், காத்யாயினியும் யோகமாயா காம்பினேஷன். ரைட். அதுதான் இருப்பாங்க. அந்த இதுதான் நம்ம காத்யாயினி. ஆமா, எக்ஸாக்ட்லி. காத்யாயினி. சோ காத்யாயினியும் யோகமாயா. காத்யாயினி கிட்ட இன்னொருத்தவங்களும் போய் கும்பிடுவாங்க. யாரு? ருக்மணி மாதாஜி. வெரி நைஸ். ருக்மணி மாதாஜி. ரைட். சோ இதுதான் விஷயம். ஓகே. இப்ப படிக்கலாம். ஏ மாதா மகாபிரபு பக்த கான சங்கே நீலா சாலே ராஹி காரே நிருத்ய கீத ரங்கே. ஏ மாதா மகாபிரபு பக்த கான சங்கே
நீலாச்சல ரகிகரே நித்ய கீத கங்கே ரங்கே. இவ்வாறாக ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஜெகநாத பூரியில் தங்கியிருந்த சமயத்தில் அவர் தமது பக்தர்களுடன் இடையராது பாடியாடி மகிழ்ந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். அப்படி இருக்கச்சே அவர் பாடி ஆடி மஞ்சார். நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. பிரதமாவசரே ஜெகநாத தர்ஷன நித்ய கீதா கார்யே தண்டா பார நாமஸ்தவனா. பிரதமாவசரே ஜெகநாத தர்ஷன நித்ய கீத கரே தண்ட பிரணாம ஸ்ரவணா. காலை பொழுதில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பகவான் ஜெகநாதரை தரிசித்தார். ஜெகநாதருக்கு புகழ் மாலை சூட்டி அவருக்கு முன்பாக பாடி ஆடினார். ஹரே கிருஷ்ணன். அவர் வந்து ஸ்ரீகிருஷ்ணா ஜெகநாத் வந்து பார்த்தாரு. அவர் வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவரு பாடுறது ஆடுறது எல்லாமே பண்ணாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ரைட். ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து ஃபர்ஸ்ட் ஜெகநாத பாக்குறாரு அப்படின்றத பாக்கலாம். உப்பல போகாலா ஜிலா கரே பாஹிர விஜயா ஹரிதாசா மில்லியாஷே ஆபனா நீலயா. उपला पाकोला किले कारे बाहिरे विजया ஹரிதாச மிலி ஐசே ஆபன நிலையா. மொழிபெயர்ப்பு. கோயிலுக்கு சென்ற பிறகு உப்பலபோக பிரசாதத்தின் போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வெளியே இருப்பார். பின்னர் அவர் ஹரிதாச தாகூரை சந்தித்து தனது இல்லத்துக்கு திரும்புவார். பொருளுரை. நண்பகலில் போகவர்தன கண்டம் என்ற இடத்தில் உபலபோக பிரசாதம் நடக்கும் போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கோயிலுக்கு வெளியே செல்வார். வெளியே செல்வதற்கு முன் கருடஸ்தம்ப தூணுக்கு அருகில் நின்று தனது வணக்கங்களையும் பிரார்த்தனைகளையும் வழங்குவார். பின்னர் ஹரிதாச தாகூரார் வாழ்ந்த சித்த பாகுலாவை இறைவன் சந்திப்பார். ஹரிதாச தாகூரை சந்தித்த பிறகு இறைவன் காஷி மிஸ்ராவின் வசிப்பிடத்திற்கு திரும்புவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது நீங்க மதுரா போனீங்கன்னா நீங்க பாப்பீங்க. மதுரால வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல யாரெல்லாம் மதுரா போயிருக்கீங்க? போயிருக்க மாதாஜி. 14 வருஷம் ஆச்சு போய். மறுபடியும் போங்க. ஜென்மபூமி போனீங்கன்னா ஜென்மபூமியில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பெரிய கிருஷ்ணர் ராதாராணி இருப்பாங்க. லெஃப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெகநாத் இருப்பாரு. ரைட்ல வந்து பாத்தீங்கன்னா ராமர் இருப்பாரு. அந்த லெஃப்ட் ஜெகநாத்துக்கு அந்த நேர் இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா கருட ஸ்தம்பத்துல இருந்து சைத்தன்யா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பாக்குறத நம்ம பார்க்கலாம். ரைட். சோ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி சைத்தன்யா நாங்க கேள்விட்டே இல்ல, வெறும் இஸ்கான்ல தான். இல்ல, மதுராலேயே அப்பமே, அதாவது மதுரா கோயில் பல வருடங்களுக்கு முன்னாடி ஜென்மபூமி கன்ஸ்ட்ரக்ட் ஆனது இல்லையா, அங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா கருட ஸ்தம்பத்தை இப்படி வச்சுட்டு இப்படி பாக்குறதா நம்ம பார்க்கலாம். சோ அத நெக்ஸ்ட் டைம் போறச்சே போட்டோ எடுக்க முடியாது, ஏன்னா போனே எடுத்துன்னு போக முடியாது மேல, பட் கண்ணில் கேப்சர் பண்ணிக்கோங்க. ரைட். சோ அதனால மகாபிரபு வந்து வெளியில இருந்துட்டு அந்த அதாவது உபனா போகா ஆஃபரிங் அப்போ அங்க இருப்பாரு. ஹரிதாஸ் டாகூர். ஹூ இஸ் ஹரிதாஸ் டாகூர்? பிரம்மாவா மாதாஜி? பிரம்மா. வெரி நைஸ். பிரம்மா. அது கரெக்ட் ஆன்சர். அதோட இப்பவே 2 கேரக்டர்ஸ் சேர்வாங்கன்னு சொல்லியிருக்கோம் சைத்தன்யால. ஹூ இஸ் அதர் ஒன்? மாதாஜி 2 கேரக்டர் சேருவாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இன்னொருத்தர் யாரு? ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யால எல்லாருமே பெரும்பாலும் எக்ஸப்ட் நித்யானந்தா அண்ட் சைத்தன்யா லிட்டரலி எல்லாருமே டுவல் கேரக்டர் மர்ஜ் ஆற கேரக்டர். யாரு அது? ஹரிதாஸ் டாகூர், பிரம்மா அண்ட் பிரஹ்லாத். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதர்பியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ் ஜெய். ஸ்ரீலா பிரபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாகூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே